Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு பேட்டரி பேக் செய்ய போகிறோம். இந்த வாட்டி வந்து நம்ம இந்த 12 வோல்ட் பேட்டரி பேக் செய்ய போகிறோம். 12 வோல்ட் இது வந்து 24 AH. ஸோ என்ன பண்ண போகிறோம்னா 4 செல் நம்ம பேரல் பண்ணிட்டு அப்புறமா வந்து 4 செல் சீரிஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா இந்த AH வந்து 24 AH மாறிடும். ஸோ நம்ம சீரிஸ் பண்ணுறதுனால வோல்டேஜ் அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம செய்கிறதுக்கு என்னென்ன வேணும்னா இந்த மாதிரி செல்ஸ் வேணும், இந்த மாதிரி ஹோல்டர்ஸ் வேணும். இந்த ஹோல்டர் நீங்கள் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இன்சுலேஷன் ஷீட் தேவைப்படும். இந்த ஒரு ஷீட்டும் நம்ம இந்த பாசிட்டிவ் டெர்மினலில் கனெக்ட் பண்ணுறோம்னா, ஏன்னா வந்து நம்ம இங்கே இது டேரெக்டாக நம்ம பாசிட்டிவும் நெகட்டிவும் ஒரே சைடு இருக்கும்ல, அதனால வந்து ஷார்ட் சர்க்யூட் தான் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த மாதிரி இன்சுலேஷன் ஷீட் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம குவிக்காக நம்ம இன்சுலேஷன் ஷீட் கனெக்ட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் இதான வேலை தான் அது. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் இன்சுலேஷன் ரிங் எல்லாம் ஒட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து கொஞ்சம் லைட்டாக இன்சுலேஷன் ஷீட் மாதிரி எக்ஸ்ட்ரா கட் பண்ணி ஒட்டி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம இந்த பேரல் கனெக்ஷன்லாம் பண்ணும்போது இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேஃப்டி இருக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த லைட்டாக கட் பண்ணி ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி நான் நிக்கல் ஸ்ட்ரிப் கட் பண்ணிட்டேன். நிக்கல் ஸ்ட்ரிப் வந்து நீங்கள் இது டேரெக்டாக இப்படி ப்ளேஸ் பண்ண போகிறீங்க. இதுக்கு இப்படி ஒன்று ப்ளேஸ் பண்ணிட்டு நீங்கள் இப்படி ஒரு ஸ்பாட் நான் லைட்டாக இங்கே எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து நான் பேலன்ஸ் கேபிள் கனெக்ட் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு 4-5 நிக்கல் ஸ்ட்ரிப் நல்லா கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம டேரெக்டாக வந்து ஸ்பாட் வெல்ட் பண்ணிக்கலாம். ஸ்பாட் வெல்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட மிஷின் இருக்குது. மிஷினும் ஸ்பாட் வெல்ட் வச்சு பண்ணலாம். இல்லைன்னா நான் ஒரு டிஐவை நம்ம பண்ண பார்த்தீங்களா, ஒரு டிஐவை ஸ்பாட் வெல்டர் போன வாட்டி நம்ம போனோம் வீடியோவில் பண்ணோம். அதே மாதிரி நம்ம இந்த வாட்டியும் பண்ணலாம். ஸோ அந்த ஸ்பாட் வெல்டர் நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் அந்த ஸ்பாட் வெல்டர் வீடியோ பார்க்கலன்னா நான் லிங்க் மேலே தரேன், போய் செக் பண்ணுங்கள். ஸோ கைஸ் நம்ம இந்த ஸ்பாட் வெல்டர் வச்சு தான் நம்ம பேட்டரி பேக் செய்ய போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா Amaron 55Ah பேட்ரி. இது பார்த்தீங்கன்னா நம்ம ரிலே பைக் ரிலே, நம்ம பாயிண்ட்ஸ் 2 இருக்குது. இது நம்மளோட ஸ்விட்ச். இது நம்ம லைட்டாக டேப் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஸ்பாட் வெல்ட் ஆகிடும். இப்படி பண்ணாலே போதும். இது நம்ம நிக்கல் ஸ்ட்ரிப் செஞ்சோம்ல, நிக்கல் ஸ்ட்ரிப் எடுத்து நம்ம ஸ்பாட் வெல்ட் செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் ஸ்பாட் வெல்ட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இது நம்ம கரெக்டாக உட்கார வச்சு ஸ்பாட் வெல்ட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வச்சாச்சு, லைட்டாக ஒரு டேப்பு, அவ்வளோதான். அருமையாக உட்காந்துக்கும். ஸ்பாட் வெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ நம்ம இந்த பக்கம் ஒரு ஸ்பாட் வெல்ட் பண்ணிடலாம். அப்புறமா வந்து இது நல்லா கொஞ்சம் டைட்டாக இழுத்து வச்சு ஸ்பாட் வெல்ட். ஸோ எல்லாத்துலேயும் ஒரு டேப் வச்சு காட்டுறேன். ஸோ ஃபுல்லாக நம்ம ஸ்பாட் வெல்ட் பண்ணி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி பேக் செஞ்சாச்சு. இந்த ஸ்பாட் வெல்டு வச்சு தான் பண்ணோம். நல்லா க்ளீனாக எல்லாம் ஸ்பாட் வெல்டும் பண்ணி ஆகிடுச்சு. சைடில் ஒரு ஈபாக்சி ஷீட், இங்கே ஒரு ஈபாக்சி, இதான் நம்ம மெயின் நெகட்டிவ். இங்கே ஒரு மெயின் பாசிட்டிவ், இங்கே ஒரு ஈபாக்சி ஷீட் விட்டுட்டேன். இதுக்கு மேலே நம்ம ஃபுல்லாக கேப்டான் டேப் போட்டுட்டு அப்புறமா வந்து ஈபாக்சி ஷீட் சைஸில் ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறம் வந்து ஹீட் ஷ்ரிங்க் பண்ணிட்டு போகிறேன். இப்போ வந்து நம்ம பேக் ரெடி பண்ணி ஆகிடுச்சு. ஃபுல்லாக ஸ்பாட் வெல்ட் பண்ணி மேலே ஃபுல்லாக கேப்டான் டேப் போட்டாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா நான் இன்சுலேஷன் ஷீட்டெல்லாம் போட்டு பேலன்ஸ் கேபிள்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதுதான் நம்ம BMS யூஸ் பண்ணியிருக்கிறது. இந்த BMS பார்த்தீங்கன்னா 10 BMS தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அவுட்புட்ஸ் தனி இதில் வரும், தனியாக வந்து பேட்டரியில் வராது, தனியாக அவுட்புட் வரும். ஏன்னா 10 BMS தானே, ஸோ அதனால தனியாக வச்சுருக்காங்க. ஸோ BMSக்கு வந்து நான் வந்து அவுட்புட் எடுக்கும்போது 18 கேஜ் வயர் யூஸ் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் கேபிளெல்லாம் வந்து 22 கேஜ் வயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் மெயின் நெகட்டிவ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் மெயின் நெகட்டிவ்.
ஸோ இந்த பேட்டரி நெகட்டிவ்க்கு வந்து 18 கேஜ். அதே மாதிரி வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெயின் பாசிட்டிவ் ஒரு 18 கேஜ் வயர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பேக் ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண தேவையில்லை. இப்போ என்ன பண்ணலாம்னா டேரெக்டாக ஒன்று ஹீட் ஷ்ரிங்க் பண்ணலாம் டேப்பெல்லாம் போட்டுட்டு, இல்லைனா ஈபாக்சி ஷீட் கட் பண்ணி ஈபாக்சி ஷீட் 2 பக்கமும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஹீட் ஷ்ரிங்க் பண்ணிங்கன்னா ஒரு பேக் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுதான் இப்படி தான் வந்து நம்ம ஒரு குட்டியாக பேக் ரெடி பண்ணலாம், ஈஸியாக சிம்பிளாக. இது வந்து 24Ah 12 volt பேட்டரி பேக். எதுக்கு நான் 24Ah பேக் செஞ்சேன்னா, ஒரு கஸ்டமர் வந்து ஐஓடி டிவைஸும் இது ரவுட்டரும் ஒரு மோடம் மாதிரி ரன் பண்ணணும் என்னோடய ஐஓடி டிவைஸ்க்கு, ஏதோ சர்வர் ரன் பண்ண போகிறாரா, அதுக்கு வந்து எனக்கு ஒரு 2 ஆம்ப் அவுட்புட் வேணும். அதனால் வந்து எனக்கு ஒரு பேட்டரி பேக்கப் ஒரு 8 மணி நேரம் வர மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நான் 24Ah பேக் செஞ்சுருக்கேன். 10 ஆம்ப் பிஎம்எஸ் போதும். ஏன்னா வந்து அவர் லோடு வந்து 2 ஆம்ப் தான். சார்ஜ் பண்ணும்போது வந்து நான் லிமிட் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். 3 ஆம்ப்ஸ் தான் வந்து சார்ஜிங் மாதிரி கொடுக்க போகிறேன். ஸோ இந்த பேக் வந்து இவர் வந்து எப்படியும் ஒரு 12 மணி நேரம் யூஸ் பண்ணலாம், அதுக்கு மேலேயே வரும். இந்த மாதிரி பேக் நீங்கள் வேணும்னா ஒன்று என்னோடய வெப்சைட்டில் போய் வாங்கிக்கலாம், நீங்களே வந்து பேக் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை பேக் வேணும்னு கேட்டிங்கன்னா வெப்சைட்டில் போய்ட்டு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இல்லை கமெண்ட்ஸ் ஏதாச்சும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தம்ஸ் அப் கொடுங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.